Hi friends, welcome to our channel. Today நம்ம பார்க்க போற வீடியோ Ajio and Meesho haul வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பாப்பாக்கு வாங்கின Dress ஒரே பேக்ல 3 Dress வந்திருக்கு. இது சம்மருக்கு போடுற மாதிரி plain gowns தான். இப்போ ஃபர்ஸ்ட் கவுன் ஓபன் பண்ணிரலாம். அது ஒரு ப்ளூ கலர்ல ஒயிட் கலர் மிக்ஸ்டு. இது நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நியூவா இருந்துச்சு. நான் ஏஜியோல நிறைய ட்ரை பண்ணதுல இப்போ வாங்கினது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் பார்த்து தான் வாங்கியிருக்கேன். அடுத்து எல்லோ கலர். இது ஒரு பனியன் கிளாத் மாதிரி. இதுக்கு முன்னாடி பார்த்தது பியூர் காட்டன் மாதிரி இருந்துச்சு. இது ஒரு பனியன் கிளாத் மாதிரி இருக்கு. இதுவும் லேயர் எல்லாம் நல்லா இருந்துச்சு. 150 தான் இதோட ரேட் எல்லாமே. இந்த 3 ட்ரெஸ்ஸோடதுமே அந்த ரேட்டுக்கு சூப்பர் ஒர்த் ப்ராடக்ட்னு சொல்லலாம். அடுத்து ஒரு ப்ளே ஷூட் மாதிரி ஒன்று ஆர்டர் போட்டேன். இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ வெயிலெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. சம்மர் டைமில் போடுற மாதிரி தான் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா சம்மர் டைமில் வெளியே போகிறப்போ நல்ல ஹெவியான ட்ரெஸ் எல்லாம் போட்டால் குத்தும். அது அவங்களால தாங்க முடியாது, இரிட்டேட்டாக இருக்கும். அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ட்ரெஸ் எல்லாம் ஆர்டர் போட்டேன். இதெல்லாமே வெளியே போட்டு போய்க்கலாம், நீட்டாக இருக்கும், குத்தாது. அதனால இந்த மாதிரி ஆர்டர் போட்டேன். இப்போ பாப்பா எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டு காமிச்சிட்ருக்கிறான். இது 10ல் 3வது ட்ரெஸ்ஸு. அதை நான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்த சைஸு நான் ஆர்டர் வாங்கிட்டேன். இது 180 ருபீஸு. இது நல்லா இருந்துச்சு. இது நான் ரொம்ப நாள் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த ரேட் இதில் அதிகமாகவே இருக்கும். இந்த ஆஃபர் டைமில் மட்டும்தான் இது ரேட் கம்மியாக இருக்கும். இந்த ட்ரெஸ் சூப்பராக இருந்துச்சு. வெளியே போட்டு போகிறக்குமே நல்லா கிராண்டாகவே இருக்கும். லேயரும் இருக்குது. நெட் லேயர் ஒன்று, உள்ள காட்டன் லேயர் ஒன்று இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் ட்ரெஸ் என்னன்னு பார்த்துடலாம். இது ஒரு வேஷ்டி. இது நான் என் ஹஸ்பண்டுக்காக ஆர்டர் போட்டேன். ஒரு கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் எல்லாருமே ஒரே மாதிரி சாண்டல் கலர் தீம் எடுத்திருந்தேன். அந்த மாதிரி போடலாங்கிறதுக்காக இந்த வேஷ்டி நான் ஆர்டர் போட்டேன். ஆனால் இது பாலி காட்டனு. எனக்கு அந்தளவுக்கு இது சாட்டிஸ்ஃபை ஆகலை. இப்போ நெக்ஸ்ட் ஒரு டிஷர்ட் ஆர்டர் போட்டேன். இதுவும் என் ஹஸ்பண்டுக்கு தான் ஆர்டர் போட்டேன். இது சும்மா வீட்டு யூஸ்க்காக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இது ரேட்டு 135 அந்த மாதிரி தான். நல்லா இருந்துச்சு. அந்த ரேட்டுக்கு ஒர்த்தாக இருந்தது. இப்போ நெக்ஸ்ட் பாப்பாவுக்கு பட்டுப்பாவாடை செட்டு. இது சாண்டல் கலர், அந்த கும்பாபிஷேகம்க்கு ஒன்றா போடலாம் அப்படிங்கிறக்காக போட்டது. இது கூடயே நெத்தி சுட்டி, ஒட்டியானம் அந்த மாதிரிலாம் வந்துருந்துச்சு. இது நல்லா இருந்துச்சு. ஆனால் இது ஆஃப்டர் வாஷ் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் சுருங்குன்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பார்க்கணும். சாண்டல் கலரில் போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஆர்டர் போட்டேன். ஆனால் அது குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. எல்லாமே ஆர்டர் போட்டுட்டேன் மொத்தமாக. வந்ததுக்கப்புறம் தான் பார்த்துட்ருக்குறேன். அடுத்து எனக்கு சாண்டல் கலர் சாரீக்கு மேட்சிங்காக ரெடிமேட் ப்ளவுஸு போட்டேன். ஏன்னா ஸ்டிச் நெருங்கிருச்சுங்கிறங்காட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இருக்கான்னு சொல்லிட்டு நான் ரெடிமேட் ப்ளவுஸே போட்டுட்டேன். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் ரெடிமேட் ப்ளவுஸு. அது நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம், ஆல்ட்ரு பண்ணிக்கலாம் நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி. ஓகேவானது தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு ஜுவல் செட்டு போட்டிருந்தேன். அதுவும் அந்த சாரீக்கு மேட்சிங்காக போட்டிருந்தேன். அதுவும் நல்லா இருந்துச்சு. அந்த சாரீக்கு நல்லா இருந்துச்சு. ஒரு சோக்கர் டைப்பில் போட்டிருந்தேன். இதுதான் அந்த செட்டு. ஒரு விநாயகர் படம் போட்ட மாதிரி இருக்கும். அப்புறம் பீட்ஸ் எல்லாம் தொங்கும். கூடயே கம்மல் 2 கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஓகே தான். அது ரேட்டு 200ன்னு நினைக்கிறேன். ரேட்டெல்லாம் உங்களுக்கு நான் அது கூடயே பின் பண்ணுறேன். அடுத்து சாரீ. எனக்கு சாண்டல் கலர் அப்படிங்கிறதுனால நான் ஒரு சாரீ ஆர்டர் போட்டிருந்தேன். அது ஒரு ஜிப் கவரில் வந்துருந்துச்சு. ஆனால் சாரீ நான் ஆன்லைனில் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா எல்லாமே அதில் போட்டிருக்கிறது பட்டு சாரீ மாதிரி காமிக்கிறாங்க. வர்றது கொஞ்சம் லேஸான கிளாத்தாக இருக்குது. ஆனால் தூரத்தில் பார்க்கறதுக்கு நல்லா கிராண்ட் லுக்காக தெரியும். எனக்கு அப்போ ஷாப்பிங் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. பாப்பாவெல்லாம் எடுத்துகிட்டு போய் அலைஞ்சிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்லேயே எல்லாத்தையும் போட்டுட்டேன். பாப்பாவோட பட்டுப்பாவாடை, என்னோட சாரீ, அப்புறம் அந்த ஜுவல் செட் எல்லாம் மீஷோவில் வந்தது. மற்றதெல்லாம் ஏஜியோ தான். இதுதான் எங்களோட ஃபைனல் லுக்கு.
அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.